நம்ம எல்லாருக்குமே தெரியும் பொன்னியின் செல்வனோட பார்ட் 1 டீசர் நேற்று நைட்டு வந்து ரொம்பவே கிராண்டா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மியூசிக்லாம் பயங்கரமா இருந்துச்சு. இந்த படத்துல சியான் விக்ரம், ஜெயம் ரவி, கார்த்திக், ஜெயராம், பார்த்திபன், பிரகாஷ் ராஜ், கிஷோர், ட்ரிஷா மேம், ஐஸ்வர்யா இந்த மாதிரி ஒரு பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து கிராண்டா இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு படம் கோலிவுட்டோட ஒரு 70 இயர்ஸ் ட்ரீம் ப்ராஜெக்ட் அதை வந்து மணிரத்னம் சார் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம். அதை விட ஷாக்கிங்கான விஷயம், இந்த படம் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா யாராலுமே நம்ப முடியாது. ஆனால் ஆமாங்க, 2018 ரிலீஸ் ஆன செக்கச்சிவந்த வானம் அப்படின்ற அந்த ஒரு படத்தோட கதை. இந்த ஒரு கதையை நலுவிதம் வந்து எடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வந்து எடுத்து வச்சிருப்பாரு. என்ன அந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, நம்ம இந்த படத்தை எடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மணிரத்னம் சார் வந்து இந்த ஒரு படத்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்துருக்காரு. இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா KGF, பாகுபலி எல்லா ரெக்கார்டையும் தூக்கி சாப்பிடும். இந்த ஒரு படத்தோட டீசர் எப்படி அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.